வீட்டில் பழைய சோற்றை தெரியாமல் கூட கீழே கொட்டிடாதீங்க. மல்லிகை செடி பூத்து குலுங்குதே. வீட்டில் சாப்பிட்ட பிறகு மீதம் இருக்கக்கூடிய பழைய சோற்றை சிலர் சாப்பிடுவார்கள், பலர் மாட்டிற்கு கொடுப்பார்கள் அல்லது கீழே தான் கொட்டுவார்கள். ஆனால் அந்த சோற்றை வீணாக்காமல் சிறப்பாக பயன்படுத்தினால் அது மல்லிகை செடியை பூக்கும் இயற்கை உரமாக மாறிவிடும் என்பது தெரியுமா? மல்லிகை செடியை பூக்க வைப்பது எளிதான காரியம் அல்ல. பலரும் விலை உயர்ந்த ரசாயன உரங்களை வாங்கி பயன்படுத்தினாலும் எதிர்பார்த்த அளவுக்கு பூக்கள் வராமல் ஏமாற்றம் அடைகிறார்கள். ஆனால் வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய சாதாரணமான பொருள், அதாவது பழைய சோறு சரியான முறையில் பயன்படுத்தினால் மல்லிகை செடி பூத்து பூத்து குலுங்கும். முதலில் செய்ய வேண்டியது மல்லிகை செடியின் நுனிகளை வெட்டி விடுதல். நுனிகளை வெட்டினால் செடிக்கு புதிய உயிரூட்டம் கிடைத்து தழைத்து வளரும். அடுத்து அந்த செடி எப்போதும் நேரடி சூரிய ஒளியில் இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். சூரிய ஒளிதான் செடிக்கு சக்தி தரக்கூடிய முக்கிய அம்சம். அதற்கு பிறகு உரம் போடும் முன் ஒரு வார காலம் காத்திருக்க வேண்டும். இந்த இடைவெளியில் செடியை சுற்றியுள்ள களைகளை அகற்றி மண்ணை லேசாக கிளற வேண்டும். இதனால் மண் காற்றோட்டம் பெற்று வேர் சத்துக்களை எளிதாக உறிஞ்சும். பின்னர் ஆட்டு எரு போன்ற இயற்கையான உரங்களை சேர்த்தால் இன்னும் சிறப்பாக விளைவுகள் கிடைக்கும். அதற்கு பிறகுதான் பழைய சோற்றின் மந்திரம் ஆரம்பமாகிறது. பழைய சோற்றை ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் ஊற வைத்து அந்த திரவத்தை மல்லிகை செடிக்கு ஊற்ற வேண்டும். இந்த சோறு தண்ணீரை ஒரு வாரம் தொடர்ந்து ஊற்றினால் செடியில் புதிய துளிர்கள் பறக்க தொடங்கும். சிறிது நாட்களில் மொட்டுக்கள் குவிந்து அதன் பின் மனம் வீசும் மல்லிகை பூக்கள் செடியில் நிறைந்து காணப்படும். சோறு தண்ணீரை ஒரே நேரத்தில் அதிகமாக ஊற்றாமல் செடிக்கு தேவைப்படும்படி இடைவெளியுடன் ஊற்ற வேண்டும். அப்படி செய்தால் செடியின் வேர்கள் வலுவடைந்து அடிக்கடி பூக்கும் சக்தி பெறும். இவ்வளவு சாதாரணமாக வீட்டில் கிடைக்கக்கூடிய சோற்றை பயன்படுத்துவதால் மல்லிகை செடியில் இவ்வளவு பெரிய மாற்றம் வரும் என்பதை பலர் கற்பனையிலும் நினைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் இது உண்மையில் சோதித்து பார்த்த பலரின் அனுபவத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றாகும். பழைய சோற்றின் இந்த சிறிய ரகசியம் உங்களுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய மல்லிகை செடியை எப்போதும் பூத்து மணக்க வைக்கும்.